வெல்கம் புஷ்பமின் மாடி தோட்டம். பூனைங்க கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக இந்த குச்சியை போட்டு வச்சாங்க. மாதுளம் மல்லிப்பூ செடி குச்சி கட் பண்ணது. பூனை ஏறி செடியில் பூரத்தையும் பிச்சு போட்டணும். இதில் படுத்துக்கிறது. இந்த செடி ஒன்று இல்லைன்னு பண்ணிட்டு இந்த காய் வச்சிருக்க இல்லையே செடி பார்த்து தெரியும். சரி பிடுங்கி பார்ப்போம். கிழங்கு இருக்கு பாருங்க. இன்னைக்கு தான் பார்க்குறேன். சூப்பர் வச்சிருக்கு கிழங்கு. இது இவ்வளோ நாளும் ஃபுல்லாக கவர் ஆயிட்டு அப்படி இருந்துச்சு. இங்கே ஒரு கிழங்கு இருக்கு. அதனால் நான் எடுக்காமே பச்சையாக இலை இருக்கு இன்னும் முத்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு நினச்சி விட்டுட்டேன். இலை காய ஆரம்பிக்குது. எடுத்துடலாமா என்னன்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியல. கிழங்கு மேலே பார்த்தா குட்டி குட்டியாக இருக்கணும்னு தான் தோணுது. இதுக்கு மேலேயும் பெருசாக வளருமா அப்படின்னா சந்தேகமா. இதில் ஒரு கத்திரி செடி இருந்துச்சு. அந்த செடி ஓரத்துலேயே அது காஞ்ச டோட்டனி இத்தனை நட்டு வச்சேன். பரவாயில்லையே, தொட்டி மாத்தாமே நட்டு வச்சு இந்த அளவுக்கு ஒரு கிழங்கு வச்சிருக்கேன். எறும்பு உள்ள ஓடுத்து போடுங்க. கருப்பேரும் இதுதான் கிழங்கு. உங்களையெல்லாம் ஒரு வருஷம் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கணும் நான். கடையில் வாங்கிட்டு வந்தது பெரிய பெரிய கிழங்கு. இது கிழங்கு வச்சிருக்கிற லட்சணத்தை பார்த்தீங்களா. குட்டி குட்டியாக சும்மா தான் இருந்துருக்கு. செடி தான் டமுக்கு டுமுக்குன்னு பலிஞ்சு இருக்குது. இது பரவாயில்ல கொஞ்சம். இதுக்கு மேலே எப்போ நீங்கள் பலி குட்டி குட்டி இருக்கிறீங்களே. அவ்வளோதான் இவங்களுக்கு ஒர்த்து. அப்படியே திருப்பி நட்டு வச்சிருவோம். இந்த செடியை இதை அப்படியே நட்டு வச்சிருவோம். இந்த தொட்டிலேயே வேறு வேலை கிடையாது. சும்மா குச்சி தான் நட்டு வச்சேன். இதுக்கு முன்னாடி ஒரு தொட்டி பண்ணனால அதுலேயும் பெருசாக கிழங்கு இல்லை. இந்த கிழங்குன்னா நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. அதனால் கீரை பயன்படுத்துகிற மாதிரின்னா கூட பயன்படுத்திக்கலாம். அதுக்கும் லாய்க்கு இல்லை. இயற்கை துவைச்சணும் அத்தனை இருக்கணும். மண் பாருங்க அப்படியே புட்டு மாதிரி சாப்பிட்றது புட்டு மாதிரி இருக்குது. இந்த மண்ணுக்கே அது கிளம்பு இந்த லட்சணத்தில் இருக்குது. எப்படிப்பட்ட மண் தங்கம் விலையும் போல இருக்கு. இது வேஸ்ட்டு. ஓகே, சிறு கிழங்கு இதனுடைய பெயர்.